ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குஷி சமையல். குஷியாக சமைக்கலாம், ருசியாக சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் வெஜ் பேட்டிஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வெஜ் பேட்டிஸ் தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு 3, கேரட் 1, பச்சை பட்டாணி 100 கிராம், அரிசி மாவு 25 கிராம், மிளகாய்த்தூள் தேவையான அளவு, பிரெட் கிரம்ஸ் 25 கிராம், கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் பொரிப்பதற்கு. செய்முறை: இந்த காய்கறிகளை குக்கரில் வச்சு ஒரு 5 விசில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். குக்கரில் ப்ரெஷர் போனோன்னே குக்கர் மூடியை திறந்து அந்த காய்கறியில் உள்ள தண்ணியை வடித்து எடுத்துக்கணும். அதை ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி அதை அரைச்சி எடுத்துக்கணும். அதோட தேவையான அளவு மிளகாத்தூள், உப்பு, அரிசி மாவு, கரம் மசாலா தூள், பிரெட் கிரம்ஸ் சேர்த்து கலந்து வச்சுக்கணும். எப்பயும் நம்ம உருட்டுறதுக்கு நம்ம எப்பயும் கையை யூஸ் பண்ணுவோம். இப்போ நான் ஒரு டிப் சொல்கிறேன். ஒரு சின்ன பவுலில் ஒரு ட்ராப் ஆயில் ஊற்றி அதில் நமக்கு தேவையான அளவு எந்த சைஸ்க்கு வேணுமோ அதை அந்த மாவை போட்டு கிண்ணத்தை நல்லா ஷேக் பண்ணிங்கன்னா அந்த பால் ஷேப் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம உருட்டி வச்சுக்கலாம். நம்ம உருட்டி வச்சுருக்க அந்த பால்ஸை பிரெட் க்ரம்ஸில் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது தட்டையாக தட்டி அடுப்பை சிம்மில் வச்சு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். ரொம்ப ப்ரௌனிஷாக எடுக்கக்கூடாது, அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே எடுத்துடணும். மீதம் இருக்க எல்லா உருண்டைகளையும் இதே போல் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து வச்சுக்கிட்டா நம்மளோட வெஜ் பேட்டிஸ் ரெடி. ருசியாக சாப்பிட்டு குஷியாக இருங்க. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் குஷி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.